Dual nature of radiation matter second example problem. A radiation of wavelength 300 nanometer is incident on a silver surface. Will photoelectrons be observed கேட்குறாங்க. இது ஒரு சில்வர் சர்ஃபேஸ்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து வேவ் லெங்த் எவ்வளோன்னா 300 நானோமீட்டர் ஓகேயா உள்ள ஒரு லைட் வேவ் இது வந்து நான் இது மேலே படும்போது நமக்கு வில் ஃபோட்டோ எலக்ட்ரான்கள் அப்சர்வ் இதில் வந்து நம்ம ஃபோட்டோ எலக்ட்ரான் அப்சர்வ் ஆகுமா ஆகாதான்னு கேட்குறாங்க ஓகேயா. அப்போது நமக்கு கொடுத்துருக்க டேட்டா வந்து வேவ்லெங்த் 300 நானோமீட்டர் 310⁻⁹. முதல்ல நமக்கு இன்சிடென்ட் ஃபோட்டானோட எனர்ஜி கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் சில்வர் இருக்கோ அதோட வந்து கூடுதலாக இருந்தால் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் அப்சர்வ் ஆகும், குறைவாக இருந்தால் அப்சர்வ் ஆகாது ஓகேயா. அப்போது நமக்கு வந்து எனர்ஜி ஆஃப் இன்சிடென்ட் ஃபோட்டான் ஃபார்முலா E is equal to h nu. H is Planck's constant, nu is frequency, nu not given, so we know C is equal to nu lambda. Therefore, nu is equal to C by lambda. Lambda given, so E is equal to H into C by lambda. Okay, lambda given, C we know that is velocity of light, so into 10⁻⁸ meter per second is a constant. This is in joule. Okay, now we have to convert this into electron volt. Joule electron volt மாத்தனா 1.6 into 10⁻⁻19 கொண்டு டிவைட் பண்ணணும். ஸோ அதை நான் ஃபார்முலாவிலே எழுதிக்கலாம். E is equal to H into C by lambda into Eன்னு ஆக்கிக்கலாம் ஓகே. E is 1.6 into 10⁻⁻19 ஓகே. இப்போது now substitute the value. E is equal to H 6.626 into 10⁻⁻34 into 3 into 10⁻8 divided by 300 into 10⁻⁻19 -9 into electron 1.6 into 10⁻⁻19 ஓகே. பவர் கேன்சல் பண்ணோமா, இந்த ப்ளஸ் 8 -34 கேன்சல் பண்ணால் -26 ஓகேயா. இங்கே பாருங்கள் -19 -9 அப்படின்னா -28. இதில் ஒரு +2 இருக்குது, அப்போ -28 + 2 -26 ஓகேயா. அப்போ இது எல்லாமே பவர் அடிச்சாச்சு. இந்த 3 we can cancel. now என்ன இருக்குன்னா E is equal to 6.626 divided by 1.6 இருக்குது. 6.626 லாக் பார்த்துருக்கேன் 0.8213, 1.6க்கு பார்த்துருக்கேன் 0.2041 சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆன்டிலாக் பார்த்தோன்னா 4.142 இருக்கும். 0 பாயிண்ட் இருக்கிறனால ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்கேன். அப்போ நம்மளோட எனர்ஜி இன்சிடென்ட் ஃபோட்டானோட எனர்ஜி என்ன கிடச்சிருக்குது 4.142 இருக்குது. இப்போ ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் சில்வர் என்னென்னா நமக்கு 4.7 எலக்ட்ரான் வோல்ட். இதை விட இது கூடுதலாக இருந்தால் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் அப்சர்வ் ஆகும். இது வந்து கம்மியாக இருக்குது இப்போது. அப்போது ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் நாட் அப்சர்வ். இது எதில் பார்த்தோன்னா பேஜ் நம்பர் 107ல் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டேபிளில் சில்வரோட ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்கா 4.7 எலக்ட்ரான் வோல்ட். இதில் தான் பார்த்தோம். அப்போ நமக்கு வந்து 4.7 எலக்ட்ரான் வோல்ட் இருக்குது. இது வந்து இதை விட கம்மியாக இருக்குது. ஸோ என்னென்னா ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் ஆர் நாட் அப்சர்வ்டு ஓகேயா. எனர்ஜி ஆஃப் இன்சிடென்ட் ஃபோட்டான் என்னது 4.142 எலக்ட்ரான் வோல்ட். அப்போது கம்மியாக இருக்கிறதுனால நாட் அப்சர்வ்டு. ஓகே, தேங்க்யூ.